போய் நில்லு வரேன். அதுதான் நடந்து போகலாம். ஆமாண்டா அங்க தானே ஜோன் கீழே இறங்க முடியும். நம்ம கீழே இறங்க முடியாதுன்னு தான் மேல போகலான்றா. எல்லாம் ஓப்பன் பிளேஸ் தான் இருக்கு. சைடு எவனா இருக்கணும்னு பார்ப்போம். ரைட் சைடு எவனும் கிடையாது. இங்கே ட்ராப் பண்ண பிளேயரு. வீட்டாண்ட தான் நேரம் அடிச்சுன்னு இருக்கணுமே. காரு இங்க உள்ள இருக்கணும். நிறுத்த வேண்டியதானே மாதூரம் வந்தோம். ஜோனுக்குள்ள நிறுத்தல. இனிமே எதுக்கு ப்ரோ காரு விடு ப்ரோ. அப்படியே ஓடுங்க. நேக்கு என்ன நிறைய இருக்குல்லடி. நம்மளும் ஸ்னேக்காக மாறிடுவோம். ஏய் இந்த வீட்டாண்ட ஒருத்தங்கிறான்டா. ஒருத்தங்களடா 2 பேர் இருக்கிறானுங்கடா. Watch out. மேல ஒரு மலை இருக்கு. ஓ இந்த அடிக்கிறான்ல. எய்ம் வச்சுட்டுனா சுட்டுரு. அடிக்க முடிஞ்சு அடி மார்க் பண்ணிட்டு அடி. எனக்கு அந்த டீல் தெரியல. அடிக்க முடிஞ்சு அடிச்சிடுறா. இங்க அடிச்சானுங்க. காணோம். எங்கேருந்து அடிச்சானுங்க? அக்கில் அடிக்க முடியுமா? இருக்கும். 2 hit. அடே நீ எங்கிருந்து அடிக்கிற? ஏய் நமக்கு என்னடா கொஞ்சம் தூரம் தானடா. ஏய் கொஞ்சம் ப்ரோ அந்த ஸ்னைப்பர் எங்க இருந்து அடிக்கிறான் பாரு. ஹெட்ஷாட் அட்ரஸரா. நீ அடிக்கிறான். இன்னொன்னு வாங்கி தான் நான் காயிருப்பேன். அடே நான் மட்டும் தெரியுறேன்டா உனக்கு. எங்கந்தரா அடிக்கிற? தலைய கட்டிட்டறா. லெஃப்ட் சைடா ரைட் சைடா? ப்ரோ லெஃப்ட் சைடுல இருந்து புல்லட் வருது ப்ரோ. எனக்கு தெரியாது. ப்ரோ 2 பேர் அடிக்கிறானுங்க ப்ரோ. என்ன ஒரே ஆளை போட்டு எங்க இருந்து அடிக்கிறானுன்னு தெரியல ப்ரோ. அடிச்சுக்கிட்டே இருக்கானுங்களே கேப் விடாம. ஏய் நமக்கு பின்னாடி யாரும் இல்லை தானே? ப்ரோ நம்மளுக்கு பின்னாடிலாம் யாரும் இல்லை ப்ரோ. ஏய் 2 மேலே ஒருத்தனுக்கு அந்த மொட்டை மாடல. சூப்பர். எங்க வாட்ச் அவுட். நேத்துல ப்ரோ ஸ்கோப் போட விட மாட்டேங்கறான் ப்ரோ. ஸ்கோப் போட்டா டவுன் அடிக்கிறான் மண்டையில. ப்ரோ வீட்டுல தான் ப்ரோ இருக்கறான். ப்ரோ நானும் பார்த்துட்டே இருக்கேன். எங்க கணக்குற ஸ்கோப் போட விட மாட்டே. பார்க்க விட மாட்டேங்கறான் ப்ரோ. அடிச்சிட்டே இருக்கானுங்க. 2 சைடும் அடிக்கிறானுங்க என்ன. ப்ரோ அந்த ஸ்னைப்பர் மட்டும் எனக்கு தான் ப்ரோ லாஸ்டா க்ளோஸ் ரேஞ்ச் வரட்டும் ப்ரோ. அவன் க்ளோஸ் ரேஞ்ச் வந்தா தான் ப்ரோ. அவன் காலி அவன் போ. ஏய் அவன் இன்னொருத்தரடா முத்தார் இன்னொருத்தர் இருக்கடா. ஏன் போட அண்ணே ப்ரோ போட்டுட்டான் ப்ரோ. இவ்வளோ நேரம் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு போட்டான் ப்ரோ. கரெக்டாக ஜோன் வரும்போது அடிச்சிட்டான் ப்ரோ. பின்னாடி தான் இருக்கேன் ப்ரோ. வாங்க வாங்க ப்ரோ ப்ரோ. அந்த ஜோனுக்குள்ள இந்த மரத்தாண்ட உள்ள வா ப்ரோ. இந்த மரத்தாண்ட வா ப்ரோ. லைட் எல்லாம் வந்து ரைட் வாங்க. அடிச்சுக்கிட்டே இருக்கானே ப்ரோ. கேப்பே விட மாட்டேங்கிறான் ப்ரோ.
யார் ரெண்டு ஸ்மோக் அவ்வளவுதான். ப்ரோ அந்த ஸ்னைப்பர் மட்டும் எனக்கு எப்படின்னா எனக்கு மார்க் பண்ணி விட்டுரு ப்ரோ. ப்ரோ அவனை விடவே மாட்டேன் ப்ரோ. ரொம்ப ப்ரோ கடுப்பேத்துறான். நம்ம தான் ப்ரோ வரணும், ஒன்னும் அவசரம் கூடாது. முத்தாசு இன்னொருத்தர் இருந்தான்டா. முடிச்சியா? சூப்பர்ரா. அது முடிச்சிட்டடா. எங்கேருந்துடா அடிக்கிற? ஸ்கோப்பே போட விட மாட்டேங்கிறான். எங்கேருந்து தான் அடிக்கிறான் வேற தெரியல. இந்த பாரு எல்லா இடத்துலயும் ஸ்னேக் எவனா இருக்கும் சாரு. ஃபுல்லா லூட் எடுத்துட்டு டேய். பில்டிங் அண்ணாண்ட ஸ்னைப் பண்ணுறான்னு நினைக்கிறேன். பில்டிங் என்னாண்ட ஒன்றும் கிடையாது. அண்ணாண்ட தான் இருக்கானுன்னு நினைக்கிறேன். ஜோனுக்கு வர மூவ் பண்ணோம். ஜோன் வந்துச்சு. டைம் முடிய போகுது. ஜோன் டைம். ப்ரோ எல்லாம் ஓப்பன்ல வந்தாவணும். சார் நீ தான் எனக்கு பேக்கப் தரணும். ஜோனுக்கு மூவ் பண்ணோம். ஸ்மோக் ஒன்று போடுறேன். அப்படியே ஓடிடுவோம். அந்த மரத்துக்கு ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த மரத்துக்கு போவோம். அவனுக்கு சண்டை போட்டுக்கிறானுன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ ஓடிடுவோம். வாங்க வேறு யாருக்கிட்டே சண்டை போட்டுருக்கானுங்க. ப்ரோ அப்படியே பாடுங்க, அந்த மரத்தான முன்னாடி பாடுங்க. தப்பிச்சிட்டேன். வாடா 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 கிட்ட வாடா கிட்ட வாடா. வரணும் வா. அடிக்கிற நீ. இந்த வாட்டி நீங்களா? வாங்க வாங்க ப்ரோ. லாஸ்ட் வரைக்கும் அவன் எங்கேருந்து அடிக்கிறானே தெரியல ப்ரோ. இன்னும் வரைக்கும் தெரியல அவன் எங்கேருந்து அடி. ரைட் சைடு ஸ்மோக் போட்டிருக்கானுங்க. ஆமா ஸ்மோக் போட்டிருக்கானுங்க. ரைட் சைடு நேரம் ஒன்று தூக்கி போடுறானுங்க. லெஃப்டில் ஒரு கார் எத்தனை பிளான் பண்ணுறான். ஏய் எப்படி நேடு கனெக்ட் ஆகும் போச்சு? கரெக்டாக தான் போட்டேன். ப்ரோ ஸ்குவாட் வைப்பு ப்ரோ. ஒரு நாள் 4 பேர் வச்சிருக்கேன். ஸ்குவாட் வைப்பு. சப்ரஸர் ஓகே. ஏஆர் சப்ரஸர் ஓகே. நான் எங்கே இருக்கிறதே தெரியல அவனுங்களுக்கு. எங்க இருந்து பருத்து காட்டு அடிக்கிறதுனே தெரியல அவனுங்களுக்கு. ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் நான் பார்த்தேன். அந்த அடர்பேட்டுக்காரன் மட்டும் தான் நான் பார்த்தேன். சரி 3 பேருமே என்ன எங்க இருக்கிறதுனே தெரியல அவனுங்களுக்கு. சப்ரஸர் ஓபி சப்ரஸர். சப்ரஸர் ப்ரோ. ஏதோ ஸ்டீமர் போல இருக்குது ப்ரோ. அவங்க எல்லாம் பேரை பார்த்தா ஏதோ ஸ்டீமர் மாரி இருக்கு. 4 பேரும் பார்த்தா பிளேயர் இது சாதா பிளேயரில் ஸ்டீமர் போல இருக்குது ஏதோ.